எல்லோருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் பார்க்க போகிறது உங்கள் வீட்டில் நல்ல சுக்கிர யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் ஏற்படுத்துறதுக்கு எது போன்ற பொருள்களை நீங்கள் பயன்படுத்தணும் என்பதை பற்றியும், வீட்டில் மகாலட்சுமியினுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக நிலைத்திருக்கிறதுக்கு இது போன்ற செயல்கள் நீங்கள் செய்யணும் என்பதை பற்றி தான் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. இதனால் உங்கள் வீட்டில் பண கஷ்டங்களானது குறையும், மன நிம்மதி ஒற்றுமையும் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் கண் திருஷ்டினால் ஏற்பட்டிருக்கக்கூடிய கஷ்டங்களும் குறையும். இதனால் இந்த வீடியோவை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்க டிடி பாப்பா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்கள் லாவண்யா டிடி பாப்பா சேனல்லேருந்து பேசுகிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். உங்கள் வீட்டில் பண கஷ்டம் வராமல் இருக்கணும்னா நீங்கள் தொடர்ந்து உழைத்து தான் பணத்தை சம்பாதிக்கணும். அப்படி சம்பாதித்த பணத்தை வீண் செலவுகள் எதுவும் செய்யாமல் இருக்கணும். சோம்பேறித்தனம் இல்லாத விடாமுயற்சி தான் உங்களுக்கு கை நிறைய செல்வத்தையும் தேடியும் தரும். இப்படி உழைத்து சம்பாதித்த பணம் வீட்டில் தங்காமல் போகிறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கலாம். அதை சரி செய்கிறதுக்கு உங்களுடைய வீட்டில் நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்ன என்பதை பற்றி இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. அந்த வகையில் உங்கள் வீட்டு பூஜை அறையில் கட்டாயமாக இருக்கக்கூடிய ஒரு பொருள் என்னென்னா யானை. ஒரு யானையை தனியாக வச்சு வழிபடாமல் 2 யானைகளை ஜோடியாக பூஜை அறையில் வச்சு வழிபடணும். அதுலேயும் வெள்ளை யானையினுடைய திருவுருவ சிலை கிடைத்தாலும் அது உங்களுக்கு அதிர்ஷ்டம்தான். ஒருவேளை உங்களுக்கு வெள்ளை யானையினுடைய திருவுருவ சிலை கிடைக்காத பட்சத்தில் மரத்தினால் செய்யப்பட்ட யானையினை வாங்கி பூஜை அறையில் வச்சு தினந்தோறும் நீங்கள் வழிபாடு செய்யலாம். இதில் எந்த யானையுமே உங்களால் வைக்க முடியல அப்படின்னாலும் பீங்கானில் இருக்கக்கூடிய யானை பொம்மையை கூட வாங்கி பூஜை அறையில் வச்சு வழிபடலாம். அதில் தவறு எதுவும் கிடையாது. இப்படி தினசரி பூஜையில் காலை நேரத்தில் அந்த யானைக்கிட்ட ஆசீர்வாதம் பெற்றீங்கன்னா அன்றைய நாள் உங்களுக்கு வெற்றிகரமான நாளாக தான் இருக்கும். நல்ல செயல்களுக்காக நீங்கள் வெளியே செல்லும் போது இந்த யானையினுடைய தலையில் உங்களுடைய 2 கைகளையும் வச்சு கண்களில் ஒற்றிக்கொள்ளுங்க போதும். யானையினுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைச்சிரும். இப்படி நீங்கள் பயன்படுத்தக்கூடிய இந்த யானையினுடைய சிலையினால் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நன்மை மட்டும்தான் நடக்கும். வீண் விரயம் எதுவும் ஆகாமல் இருக்கும். பண வரவானது அதிகரிக்கும். எடுத்த காரியத்தில் வெற்றியும் அதிகரிக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஒரு குதிரை படம். இந்த குதிரை படம் உங்களுடைய வீட்டினுடைய ஹாலில் மாட்டி வைக்கணும். அந்த குதிரை படம் எப்படி இருக்கணும்னு கேட்டிங்கன்னா அந்த குதிரையினுடைய முன்னங்கால் மேலே தூக்கின மாதிரி இருக்கணும். கூடவே ஒரு காளை மாட்டினுடைய திருவுருவ படத்தையும் உங்களுடைய ஹாலில் வைக்கணும். இந்த 2 படங்களுமே உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இதனால் மற்றவர்களுடைய கண் திருஷ்டியும் உங்களுக்கு ஏற்படாது. வரவேற்பறையில் இருக்கிறதுனால நீங்கள் அடிக்கடி அதை பார்க்கும்போது உங்களுக்கு நல்ல பலன்களும் கிடைக்கும். அடுத்ததாக நீங்கள் என்ன செய்யணும்னா கோமாதான்னு சொல்லக்கூடிய பசுமாட்டிற்கு வாழைப்பழத்தை கொடுக்கணும். அதுவும் வெள்ளிக்கிழமை நாட்களில் செய்யும்போது உங்களுக்கு அதிர்ஷ்டமானது கிடைக்கும். லக்ஷ்மி கடாட்சமும் உங்களுக்கு மேலும் மேலும் அதிகரித்து கொண்டேவும் இருக்கும். அடுத்ததாக நீங்கள் செய்ய வேண்டியது வீட்டில் இருக்கக்கூடிய தரித்திரத்தை நீக்கிறதுக்காக ஒரு உருளியை வைக்கணும். இது நீங்கள் தினந்தோறும் செய்ய முடியாட்டினாலும் வெள்ளிக்கிழமையில் சுக்கிர ஓரையில் ஒரு சுத்தமான உருளியை தண்ணீரை ஊற்றி வைக்கணும். அதில் சிறிய துண்டு பச்சை கற்பூரத்தையும் அந்த தண்ணீரில் போட்டுக்கணும். கூடவே 2 துளசி இலைகளை போட்டு வீட்டினுடைய வடகிழக்கு மூலையில் நீங்கள் வைக்கணும். இப்போ நான் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா செயல்முறைகளுமே எளிமையானதாகவும் நடைமுறை வாழ்க்கையில் நம்ம பயன்படுத்தக்கூடியதாகவும் தான் அமைஞ்சிருக்கு. இதனால் உங்கள் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் நிறைஞ்சிருக்கும். வீட்டினுடைய செல்வ செழிப்பும் அதிகரிக்கும். மேலும் வறுமை என்பதே இருக்காது. பண கஷ்டம் என்ற வார்த்தைக்கே இடமும் இருக்காது. நம்பிக்கையோடு முயற்சி செய்து பாருங்கள், நல்லதே நடக்கும். இதுபோல் யூஸ்ஃபுல்லான வீடியோஸோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அது வரைக்கும் இந்த வீடியோவை பார்த்துட்ருக்க உங்களுக்கு என்னுடைய நன்றி. இதுபோல் பல பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்க டிடி பாப்பா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயனடையட்டும். நன்றி, வணக்கம்.